தமிழ்நாட்டோட ஃபர்ஸ்ட் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ல தான் நான் ரீசெண்டா போயிருந்தேன். கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை முடியும். ஷார்ப்பா 6 o'clock ஸ்டார்ட் ஆகி 11:55 சென்னை ரீச் ஆயிருச்சு. நான் சிசில புக் பண்ண 1300 பக்கம் சார்ஜ் ஆச்சு. நல்ல ஒரு லெக் ரூம் இருந்துச்சு. வழக்கம் போல விண்டோ பக்கத்துலயே ஒரு சீட்டை பிடிச்சாச்சு. இந்த ட்ரெயின்குள்ள சிசிடிவி கேமரா இருந்துச்சு. இதோட டாய்லெட் நீட் அண்ட் கிளீனா இருந்துச்சு. கரெக்டா 6 o'clock வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்பவே நம்மளுக்கு நியூஸ் பேப்பர் தர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வாட்டர் பாட்டில் தந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க டீயும் பிஸ்கட்டும் தந்திருந்தாங்க. யூனிபிக் பிஸ்கட் சாப்பிட்டுட்டு ஏலக்காய் டீ நான் குடிச்சுக்கிட்டேன். இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் ஆச்சுன்னா திருப்பூர், ஈரோடு, சேலத்துல மட்டும் தான் ஸ்டாப் ஆகும். அப்புறம் ஸ்ட்ரெயிட்டா சென்னை தான். சோ சேலம் கரெக்டா 8 o'clock ரீச் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்திருந்தாங்க. நான் நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் வாங்கியிருந்தேன். ஒரு பிரெட் ஆம்லெட் அண்ட் 2 கட்லெட் தந்திருந்தாங்க. டேஸ்டிஸ்ல ஓகேவா இருந்துச்சு. பக்கத்துல இருந்தவங்க வெஜ் வாங்கியிருந்தாங்க. இட்லி, பொங்கல், ஸ்வீட் வச்சிருந்தாங்க. அப்புறம் மேங்கோ ஜூஸ், கார பூந்தின்னு சென்னை போற முடி கொடுத்துட்டே இருந்தாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் போயிருக்கீங்களா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வேற எந்த ட்ரெயின்ல போய் ரிவ்யூ பண்ணணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன்.